இந்தியா உகாண்டா ராணுவ ரீதியிலான உறவு மீண்டும் பலம் பெறுகின்றது. இது பற்றி விரைவாக இன்றைய ஆய்வில் பார்க்க இருக்கின்றோம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் தகர்க்க முடியாத வல்லரசாக உருவாகி இருக்கின்ற இந்த கால பகுதியில் இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வும் உலக நாடுகளினால் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா ராணுவ ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் மிகவும் வலுவான நிலைப்பாட்டை எட்டியுள்ள இந்த சந்தர்ப்பத்தில் ஏனைய நாடுகள் இந்தியாவுடன் கூட்டணி அமைக்கவும் இந்தியாவுடன் தமது உற்பத்திகளை பகிர்ந்து கொள்ளவும் முனைப்புடன் செயற்பட்டு வருவதானது காலம் செல்ல இந்தியாவை உலக சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் முன்னிலை வைக்க செய்யும் என்பது ஆய்வாளர்களின் ஊகமாக இருக்கிறது. மேற்கு பிராந்தியத்தில் உக்ரைன் மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு இடையில் ஒரு மாதத்திற்கு மேலாக தொடர்ந்தும் நடைபெற்று வரும் ரஷ்யாவின் விசேட ராணுவ நடவடிக்கை மூலம் உக்ரைன் உட்பட அனைத்து ஐரோப்பா மற்றும் மேற்கு நாடுகள் குழம்பி போய் உள்ள நிலையிலே குறிப்பாக ரஷ்யா மீது தடைகளையும் உக்ரைனுக்கு ஆதரவை தெரிவிப்பதிலும் போரை நிறுத்துமாறு தொடர் பேச்சுக்களை வெளியிடுவதிலும் மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் கங்கணம் கட்டி நிற்கின்ற தருணம் தென்னாசிய பிராந்தியத்துக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம் இந்தியா மேற்படி போர் சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இருப்பதானது இதற்கு சிறந்த உதாரணமாக கொள்ள முடியும். குறிப்பாக அண்மைய 2 வாரங்களில் இந்தியா பல சாதனைகளுக்கு அத்திவாரம் போட்டுள்ளமையானது இந்தியா எவ்வளவு தூரம் ரஷ்யா உக்ரைன் போரை கவனத்தில் கொண்டுள்ளது என்பது தெளிவாகின்றது. ஒரு பக்கத்தில் பல கோடி டாலர் பெறுமதியான 3க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் 2 மிகப்பெரிய நாடுகளுடன் செய்து கொண்டுள்ள இந்தியா இன்னும் ஒரு அணு ஆயுத நாட்டின் புகழாரத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளமையில் மறுபக்கத்தில் இந்தியாவின் உதவங்கரங்கள் தொடர்ந்தும் நீட்டப்பட்ட வண்ணம் இருப்பதையும் ஆய்வாளர்கள் அவதானித்திருக்கிறார்கள். இந்தியா தனது நெருங்கிய அயல் நாட்டின் பொருளாதார சரிவில் தொடர்ந்தும் பங்கெடுத்து வருவதுடன் தற்போது ராணுவ ரீதியிலான புதிய உதவியினை ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவுடன் மேற்கொள்ள இருப்பதானது இந்திய உறவு முன்னேற்ற பட்டியலில் புதிய அத்தியாயம் என கூறப்படுகிறது. இந்தியா ரஷ்யா ராணுவ ஒப்பந்தங்கள் தொடர்ந்தும் அமலாக்கப்பட்ட நிலையில் தற்போது உகாண்டா அரசும் மேற்படி ராணுவ ஒப்பந்தத்தை ரஷ்யாவுடன் மேற்கொண்டு இந்தியாவின் உதவியை நாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்திருந்த சுகோய் 30 MKI ரக அதிநவீன ஜெட் போர் விமானங்களை தற்போது உகாண்டா அரசும் ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்துள்ள நிலையில் மேற்படி அதிநவீன ஜெட் போர் விமானங்களை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப ஆலோசனைகள் மற்றும் உதவிகளை தற்சமயம் ரஷ்யாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாத சூழலில் ரஷ்யாவினுடைய அனுமதியுடன் இந்தியாவை அணுகியுள்ளதோடு இந்தியாவும் அதற்கு தனது விருப்பத்தையும் தெரிவித்துள்ளமையானது எதிர்காலத்தில் ஆப்பிரிக்க கண்டத்தில் இந்தியா கால் பதிப்பதற்கு இது ஒரு புதிய அத்திவாரமாக இருக்க போகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் பிரதான விமான ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி உற்பத்தி நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உகாண்டாவுடனான உறவினை மேற்கொள்ள இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. உகாண்டாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் மிகவும் நெருங்கிய ராணுவ ரீதியிலான உறவு தொடர்ந்தும் பல ஆண்டுகளாக காணப்படுகின்றமையும் ஆப்பிரிக்க கண்டத்தில் ரஷ்யா பலம் மிக்க செல்வாக்குடைய ஒரு நாடாக அறியப்பட்டிருக்கின்றமையும் ரஷ்யாவினுடைய ஆயுத ஏற்றுமதியில் 44% ஆப்பிரிக்க கண்டத்தில் விற்பனை செய்யப்படுகின்றமையும் ரஷ்யாவினுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகின்றது. ஆப்பிரிக்க நாடுகளின் ஆதரவு தொடர்ந்தும் ரஷ்யாவிற்கு கிடைத்த வண்ணம் இருப்பதும் மேற்படி போர் நிலவரம் குறித்து இந்தியா நடுநிலை வகிப்பதும் கருத்துகள் ஏதும் தெரிவிக்காதும் மௌனம் சாதிப்பதும் தற்போது உகாண்டாவிற்குள் இந்தியா தனது காலை பதிப்பதற்கு ரஷ்யா அனுமதி கொடுத்திருப்பதானது இந்தியாவின் அதி புத்திசாலித்தனத்தை படம் பிடித்து காட்டுகின்றதாய் இருக்கிறது. இந்தியாவினுடைய உதவி மற்றும் ஆலோசனை உகாண்டா ராணுவத்திற்கு கிடைக்கவிருப்பதை எட்டு கருத்து தெரிவித்த உகாண்டா ராணுவத்தினுடைய பேச்சாளர் உகாண்டா பாராளுமன்றத்தில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் இந்தியா ஆப்பிரிக்க உறவு என்ற 10 கொள்கைகளை முன்வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தற்போது மீண்டும் இந்தியாவின் பிரசன்னம் நமது நாட்டுக்கு கிடைப்பதையிட்டு நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் என குறிப்பிட்டிருக்கின்றார். இதனைவிட இந்திய பிரதமர் மோடி உகாண்டாவிற்கு விஜயம் செய்த முதல் பிரதமராக கடந்த 20 வருட கால பகுதியில் அறியப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. உகாண்டா ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்துள்ள SU-30 மற்றும் SU-30M போன்ற உயர்ரக ஜெட் போர் விமானங்கள் தற்போது உக்ரைன் மீதான தாக்குதலில் ரஷ்யாவினால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் நகர்வுகளின் மிக முக்கிய நகர்வாக உகாண்டா மண்ணில் இந்திய ராணுவ தொழில்நுட்ப பிரிவு நுழைவதானது எதிர்காலத்தில் உகாண்டாவும் இந்தியாவின் தோழமை பட்டியலில் நுழையும் என்பதில் ஐயப்பாடேதுமில்லை என்பதும் உறுதியான எண்ணம். இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.